கிட்ட வாங்க. கீழே கீழே லோவங்கல்ல காட்டுங்க. இதோ பாருங்க. வா எவ்வளோ கத்திரிக்காடா. வா ரெண்டு செடி. ஆமாம், ரெண்டு செடியில் வந்து இவ்வளோ கத்திரிக்காய் மாடி தோட்டத்தில், அதுவும் 2 மாதத்தில் 2.5 மாதம் இருக்கும். இப்போ பாருங்கள். கட் பண்ணு பெருசாக இருக்குதுல கட் பண்ணு. இதுதான் சைஸு. ஸோ இந்த சைஸ் வந்தானே தான் நம்ம வந்து அறுவடை பண்ணுவோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். இந்த சைஸ் தான், இது இன்னும் கொஞ்சம் எவ்வளோ பெருசாகணும். இன்னைக்கு நைட்டு கத்திரிக்காய் சாம்பார் ரெடி. அப்போ நாளைக்கு பொங்கல்ன்றதுனால இந்த கத்திரிக்காய்க்கான தேவை வந்து ரொம்ப அதிகம். நம்ம வந்து கடைக்கு போய் வாங்குறதுக்கு நம்ம தோட்டத்துலேயே இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணி சாப்பிட்றதுல வந்து அது ஒரு தனி சாட்டிஸ்ஃபேக்ஷன். அது இப்போ பாருங்கள், இது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு செடிக்கான அளவு. இது பாருங்கள், இது சைஸு பாருங்கள், இது கலர் பாருங்கள். இது மேலே வந்து ஏதோ மெழுகு தரவன மாதிரி இருக்குது, பல அது வேண்டாம்டா, அது சின்னதாக இருக்குது. இது இருக்கட்டும். இதோ இங்கே பாரு, அதுவும் படிச்சிடலாம். அதுவும் படிச்சிடலாம். அது தேவை இருக்குடா. நாளைக்கு 10ஆம் போய்டும்ல தெரியல. போடு. தோருக்கு பாரு. இது விட்டும் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு. அந்த மாதிரி பறிக்காது, இழுக்கணும். நீ புட்றா போதும். இது 2 பிஞ்சு, அது ஒரு இது. ஒன்றும் இருக்கா பாரு. தோருக்கு இதோ இங்கே பாரு, இங்கே இது ஓகே. மொத்தமாக 2 மாதங்க. சரியா, 2 செடி வச்சோம் கத்திரிக்காய்க்கு. எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இது எல்லாமே ஃப்ரெஷ் ஆர்கானிக், எந்த மருந்து எதுவுமே கிடையாது. இலையை பார்த்தீங்கன்னா பூச்சரிச்சிருக்கும். இதோ பாருங்கள், மருந்து எதுவுமே போடல, அது தானாக வளர்ந்து தானாக கொடுத்துருக்கு. பொங்கலுக்கு வந்து நம்ம பண்ணுற சின்ன நம்ம பாரம்பரியத்தில் இது ஒன்று அப்படின்னு கவர் பண்ணிடுறேன். இதோ பாருங்கள், இது பார்த்திங்கன்னா ரொம்ப பிஞ்சாக தான் இருக்குது. ஆனால் நாளைக்கு பொங்கல்ன்றதுனால நாளைக்கு கண்டிப்பாக தேவை இருக்கும். இருக்கிறத வந்து நாங்கள் அறுவடை பண்ணிட்டோம். திருப்பி 2 மாதத்தில் பார்த்திங்கன்னா இதை விட டபுள் மடங்கு காய் காய்க்கும். அப்போ நான் அறுவடை பண்ணி அப்பயும் வீடியோ போடுறேன். இப்போதைக்கு பொங்கல் ஸ்பெஷலாக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மஞ்சள் கிடச்சிருக்கு, கத்திரிக்காய் இருக்குது, அடுத்து வாழை மரத்துலேருந்து தார் விட்டுருக்கு, அதுக்கடுத்து முருங்காவும் காய்ச்சிருக்கு. எல்லாமே நம்ம வீட்டிலே கிடச்சிச்சு.